ஜின் என்ற வார்த்தையின் பொருள். அல் ஜின்னு என்ற அரபு வார்த்தை குரானிலும் ஹதீஸ்களிலும் பரவலாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. ஜின்கள் என்பது மனிதர்களைப் போன்று பகுத்தறிவு வழங்கப்பட்டு இறை கோட்பாடுகளை கடைபிடிக்குமாறு வலியுறுத்தப்பட்ட உயிரினமாகும். மனிதர்களுக்கும் ஜின்களுக்கும் பல ஒற்றுமைகள் இருப்பது போல் சில வேற்றுமைகளும் உள்ளது. மனிதர்களை நாம் கண்களால் காண முடியும், ஆனால் ஜின்களை மனிதக் கண்களால் காண முடியாது. மாறாக ஜின்களால் மனிதர்களை காண முடியும். ஜின் என்ற வினைச் சொல்லிலிருந்து ஜின் என்ற வார்த்தை பிரிந்து வந்துள்ளது. மறைத்தல் என்பது இதன் நேரடி பொருளாகும். திருமறை குரானில் ஜன்ன என்ற வார்த்தை மூடுதல் என்று பொருளில் பயன்படுத்துவது. குரானில் இறைவன் சொல்லுவான், இரவு அவரை மூடிக்கொண்ட போது ஒரு நட்சத்திரத்தைக் கண்டு இதுவே என் இறைவன் என கூறினார். அது மறைந்தபோது மறைபவற்றை நான் விரும்ப மாட்டேன் என்றார். இது குரான் வசனம். பல விஷயங்களை அறிந்து கொள்ள என்னுடைய முகநூல்